உன்னதமானவரின் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் 91 அதிகாரம் 1 He who dwells in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் 91 அதிகாரம் 2 I will say of the Lord, He is my refuge and my fortress. My God, in Him will I trust. Psalm chapter 91 verse 2. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதம் 91 அதிகாரம் 3 Surely He shall deliver you from the snare of the fowler and from the perilous pestilence. Psalm chapter 91 verse 3. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். சங்கீதம் 91 அதிகாரம் 4 He shall cover you with His feathers, and under His wings you shall take refuge. His truth shall be your shield and buckler. Psalm chapter 91 verse 4. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். சங்கீதம் 91 அதிகாரம் 5 You shall not be afraid of the terror by night, nor of the arrow that flies by day. Psalm chapter 91 verse 5. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் 91 அதிகாரம் 6 Nor of the pestilence that walks in darkness, nor of the destruction that lays waste at noonday. Psalm chapter 91 verse 6. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் 91 அதிகாரம் 7 1,000 may fall at your side, and 10,000 at your right hand. But it shall not come near you. Psalm chapter 91 verse 7. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனைக் காண்பாய். சங்கீதம் 91 அதிகாரம் 8 Only with your eyes shall you look, and see the reward of the wicked. Psalm chapter 91 verse 8. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாகக் கொண்டாய். சங்கீதம் 91 அதிகாரம் 9 Because you have made the Lord, who is my refuge, even the Most High, your dwelling place. Psalm chapter 91 verse 9. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91 அதிகாரம் 10 No evil shall befall you, nor shall any plague come near your dwelling. Psalm chapter 91 verse 10. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் 91 அதிகாரம் 11 For he shall give his angels charge over you, to keep you in all your ways. Psalm chapter 91 verse 11. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னைத் தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சங்கீதம் 91 அதிகாரம் 12 In their hands they shall bear you up, lest you dash your foot against a stone. Psalm chapter 91 verse 12. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்துப் போடுவாய். சங்கீதம் 91 அதிகாரம் 13 You shall tread upon the lion and the cobra, the young lion and the serpent you shall trample underfoot. Psalm chapter 91 verse 13.